லக்னோ டு ராமேஸ்வரம் போகிற பேசஞ்சர்ஸ் ட்ரெயின் நம்ம தமிழ்நாட்டு மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும்போது சடனாக ஃபயர் ஆகி ட்ரெயின் எரிய ஆரம்பிச்சிருச்சு. இதனால் 9 பேர் இறந்து போயிருக்காங்க, 20 பேர் இன்ஜுரி ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்சிடெண்ட் எப்போ நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைப் உங்களுக்கு வேணால் அது சின்ன விஷயமா இருக்கலாம். பட் எனக்கு இந்த மாதிரி சென்சிட்டிவான டாபிக்ஸ் பேசும்போது என் கூட சில பேர் சப்போர்ட்க்கு நிற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஆறுதலாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் உங்களோட அனீஸ்டாக்கீஸ் அண்ட் நான் உங்களோட அனீஸ். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்சிடெண்ட் எப்போ நடந்திருக்குன்னா அது இன்றைக்கி தான், ஆகஸ்ட் 26 காலையில் ஒரு 5 மணி அளவில் சடனாக மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு இருந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் சடனாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பார்த்தா இந்த பொதுமக்கள் வந்து இமீடியட்டாக ஃபயர் இன்ஜின்ஸ்காரங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபயர் இன்ஜின்ஸ்காரங்களும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் போராடி ஃபயரை கண்ட்ரோல் பண்ண பார்த்தாங்க. பட் கண்ட்ரோல் பண்ண முடியல. 7 மணிக்கு தான் ஃபுல் ஃபயரே அணைக்க முடிஞ்சது. பட் இட்ஸ் டூ லேட். 9 பேர் இறந்து போயிட்டாங்க, 20 பேர் காயப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இப்போ அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுக்கு முக்கிய காரணம் என்னென்னா ஒரு கேஸ் சிலிண்டர் தான். இந்த இன்சிடெண்ட் நடந்து முடிஞ்ச அப்புறமா போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது என்ன தெரியுதுன்னா, யாரோ சிலர் பேசஞ்சர்ஸ் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சிலிண்டரை போய் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சிலிண்டர் எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லை, சாப்பாடு சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த சிலிண்டரை வச்சு சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சமைச்சிட்டே இருக்கும்போது சிலிண்டர் வெடிஞ்சு இந்த இன்சிடெண்ட்டே நடந்திருக்கு. இதனால் பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி நீங்கள் ஒரு சிலிண்டரை போய் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க? இதுதான் நீங்கள் பப்ளிக் செக்டருக்கு கொடுக்குற செக்யூரிட்டியான்னு சொல்லி பொதுமக்கள் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்காரங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்சிடெண்ட்டோட சில வீடியோ கிளிப்ஸ் நான் வந்து இப்போ உங்ககிட்ட காமிக்க போகிறேன், அது பாருங்கள். மேபி இந்த வீடியோ வந்து ஒரு காலையில் 5 to 6 மணிக்குள்ளே இருக்கும். இந்த வீடியோ இந்த வீடியோ எடுக்கும்போதே சில பேர் உள்ள ட்ரெயினுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. சில பேர் கத்துற சவுண்டும் கேட்குது. காலையில் பார்க்கும்போது ட்ரெயின் எந்த நிலைமையில் இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ கிளிப்பை காமிக்கிறேன், அது பாருங்கள். இந்த இன்சிடென்ட் மூலமாக நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னா, நம்ம லைஃப் எப்போ வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மற்றவன் பண்ணுற தப்புனாலையும் நம்ம லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம பண்ணுற தப்புனாலையும் இந்த லைஃப் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் பண்ணும்போது சேஃபாக ட்ராவல் பண்ணுவோம். இந்த மாதிரி இன்சிடெண்ட் வந்து காலையில் நடந்திருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட சந்திக்க வரைக்கும் ஸ்டே சேஃப் அண்ட் ஸ்டே டியூன்.